ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, மியூசிக்கல் ஹாரனு அது எப்படி பைக்கில் மாட்டுறது அதை பற்றி பார்க்க போகிறோம். அந்த அந்த இதோட டயக்ராம், வயரிங் டயக்ராம் உங்களுக்கு நான் ஃபோட்டோ போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. மிச்சது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மியூசிக்கல் ஹாரனு மாட்டுறதோட வயரிங் டயக்ராம். இது வந்து மெலடி மேக்கர். இது வந்து பார்த்திங்கன்னா 5 வயர் உள்ளது, 5 வயர் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 வயர் வரும். ஒன்று எல்லோ, ப்ரௌனு, ரெட்டு, பிங்க்கு, பிளாக்கு. இது வந்து 7 டோன் வர்றது. 12 வோல்ட்டு. இது 12 வோல்ட்டு பைக் மாட்டுற மெலடி மேக்கர். 5 வயர் வரும் ப்ரோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று 4 வயர் வரும். அது வந்து அவ்வளோ சவுண்ட் இருக்காது. அதில் வந்து டைரெக்டாக பேட்டரி வந்து ப்ளஸ் எடுக்க மாட்டான். அது இந்த ரெட்டு, அதில் வந்து இந்த பிங்க் மட்டும் வராது. இந்த மிச்சம் 4 வயர் வரும். இது 5 வயர் உள்ளது. 5 வயர் உள்ளது நல்லா டோனு கிளியாரிட்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா பிளாக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மெலடி மேக்கரில் பிளாக் இருக்குது. அதை வந்து எடுத்துகிட்டு போய் எர்த்தில் வந்து எங்கனக்குள்ள வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துருங்க. இன்னொன்று பிங்க்கு. அந்த பிங்க் எடுத்துகிட்டு போய் ஹாரன் சுவிட்சு வரும். அந்த ஹாரன் வயர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒன்று இன்னொன்று லைன் ஒன்று வரும். அந்த லைனில் கூட அந்த லைன் அது வந்து எதுன்னு பார்த்துட்டு எது ஹாரன்லேருந்து வர சுவிட்சுன்னு பார்த்து அதில் போய் பிங்க்கு கொடுத்துருங்க. அந்த பிங்க்கு கொடுத்துட்டு அது பக்கத்தில் ஒன்று கூட ஒன்று வரும். அந்த வேணும், அந்த இதில் வேணாலும் இந்த அதில் வேணால் இந்த கூட எடுத்துக்குங்க. இந்த பிங்க்கு இது கம்பெனி வயரிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி ஹாரன்லேருந்து எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா 2 வயர் இருக்குது. அந்த 2 வயரில் ஒன்று இந்த சப்ளையும் இந்த ரெண்டுலேயுமே அதையில் கூட கொடுத்துருங்க. பிங்க்கு கொடுத்தாச்சு. அடுத்து ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே போகாது. டைரெக்டாக ப்ளஸ்ஸு பேட்டரியோட ப்ளஸ்லேருந்து டைரெக்டாக எடுத்துருவோம். இது ஏன் இந்த இடத்துல ஒரு ஃபியூஸ் இடையில வச்சுருக்கேன் அப்படின்னம்னா, இது ஏதாவது ஒரு ஷார்ட் சர்க்யூட் ஆகுது, ஏதாவது ஒன்று ஆகுதுன்னா இங்கனுக்குள்ளே ஃபியூஸ் போயிடும். கட் அவுட்ரு, ஹாரனு, பேட்ரி எல்லாமே சேஃப்டி ஆகிடும். அதுக்காக ஒரு ஃபியூஸ் வச்சு ரெட் எடுக்கிறோம். அடுத்து ப்ரௌனு வந்து லோ டோனு. அந்த ஹாரன் நீங்கள் மாட்டும்போது ஏதாவது ஒரு ஹாரனில் பார்த்தீங்கன்னா லோ டோன் சொல்லி போட்டிருக்கு. அந்த லோ டோனுக்கு கொண்டு போய் ப்ரௌனு கொடுத்துருங்க. ப்ரௌன் வந்து லோ டோனு. எல்லோ வந்து ஹை டோனு. இன்னொரு ஹாரன் வந்து ஹை டோன் இருக்குது. அதில் வந்து ப்ரௌனை அதில் வந்து எல்லோவை கொடுத்துருங்க. அது ஹை டோனு. அப்புறம் 2 கொடுத்தாச்சு. இப்போது ஒரு ஹாரனுக்கு எர்த்து எந்த இடத்துலனா கொடுத்துக்குங்க. அதேமாரி லோ டோனுக்கு ஒரு தனி கொடுத்துருங்க. இதுதான் அதோட டயக்ராமு. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டன் பண்ணுங்கள், இது பண்ணுங்க. இது பார்த்திங்கன்னா இதே அந்த நான் சொன்ன 7 வயர் உள்ள கட் அவுட்ரு ரூட்ஸ். இது கம்பெனியோட வயரு சொன்ன மாதிரி இருந்தால் வருங்க. பிளாக்கு, எர்த்து, பிங்க்கு. இது ஹாரன் சுவிட்சுக்கு போடுறது, ஹாரன் சுவிட்சில் வந்து போடுறது. இது ரெட்டு பேட்டரியோட ப்ளஸ் கொண்டு போயிருங்க. இது ப்ரௌனு லோ டோனு. இது எல்லோ ஹை டோனு. சரிங்களா? இப்போ இது 4 வயர் உள்ளதில் வந்து இந்த ரோஸ் கலர் மட்டும் இருக்காது. டைரெக்டாக கொண்டு போய் இந்த அதில் என்ன செய்யணும், இந்த ரெட்டை கொண்டு போய் இதில் ஹாரனோட சுவிட்சில் கொடுத்துருவோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மியூசிக்கல் ஹாரன். இது வந்து சில்வர் ஹாரனு, அந்த பைப் ஹாரன் சொல்லுவாங்க. அந்த ஹாரன் அந்த 2 ஹாரனில், ஆனால் வயரிங் ஒன்று தான். 2 ஹாரனில் எது வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.